வணக்கம் மக்களே, நான் உங்க விஷால். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா, ஆல்ரெடி தமிழ்நாடு பார்த்துட்டு வந்திருப்பீங்க. திருவான்மியூர் பீச் ஸ்ட்ரீட் ஃபுட் ஹண்ட் பண்ண தான் வந்திருக்கோம். என்னடா இவனுங்க ஃபுல்லா ஸ்ட்ரீட் ஃபுட் ரெடியா பண்ணிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து நிறைய நாளுக்கு நாள் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து எக்ஸ்ப்ளோர் ஆகிட்டே போகுது. திருவான்மியூர்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி ஸ்ட்ரீட் இருக்கு. இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள ரைட் சைட் லெஃப்ட் சைட் ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா அப்படியே கடையா இருக்கும். நீங்க வந்து தனித்தனியா ஒவ்வொரு கடையா வைக்காம ஒரே ஸ்ட்ரீட் ஃபுட் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம அதான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஸோ என்னென்ன இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்கு, என்னென்ன அவைலபிள் இருக்குன்னு ஜஸ்ட் ஒரு பார்த்துட்டு ஒரு சின்ன குட்டி ரிவ்யூ பண்ண போறோம். ஸோ நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா விஷால் கோடி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. நான் உங்க விஷால். அப்படியே வாங்க வீடியோ போகலாம். அப்படியே திருவான்மியூர் பீச் பாருங்களேன், வீக்கெண்டு அப்படியே ஜெகஜோதியா இருக்கு. எல்லாம் வந்து வாக்கிங்கு அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ நம்மளும் அப்படியே பீஸ்ஃபுல்லாக வாங்கி சாப்பிட்டுட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்தியா ஸ்டார்ட் பண்ணலாம். ஹெல்தி ஸ்நாக்ஸ் என்ன வேணும்? அது காடை முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பனையாரம். ஆமாம், காடை முட்டை பனையாரம், வெறும் முட்டை மட்டும் போட்டு பனையாரம் கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நிறையா அப்படியே இந்த இதை காட்டுங்க, இதுக்கெலாம் நல்லது அப்படி. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த திருவான்மியூரில் கடைசிக்கு வந்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்டில் கடைசியாக இருக்கும் இந்த கடை. அக்கா கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ். கடை பேரே பார்த்தீங்கன்னா ருச்சி ஹெல்தி ஸ்நாக்ஸ் தான். உள்ள முட்டை வந்து நல்லா டீப் ஃப்ரை ஆயிருக்கு. நார்மலாக முட்டை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. மேலே அந்த மயோனஸ் சாஸ்லாம் கொடுக்குறாங்க. அந்த காம்பினேஷன் நல்லா இருக்குது, சூப்பராகவே இருக்குது. சாப்பிடலாம் கண்டிப்பாக. 50 rupees ஃபயர் பானிபூரி ஸ்மோக் பிஸ்கட்ஸ். ஓகேவா? அந்த ஃபயர் பானிபூரி ஸ்மோக் பிஸ்கட் நானும் சாப்பிட்டதில்லை. நானும் நிறைய வீடியோ தான் பார்த்துருக்கேன். அந்த ஃபயர் பானிபூரியும் வீடியோ தான் பார்த்துருக்கேன். சொல்ல மாட்டீங்க, பேசினா புகைதான் வெளியே. சாட் ஐட்டம்ஸ் இருக்கு. ஸ்மோக்கு ஃபயர் பானிபூரி மட்டும் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பாருங்க, தந்தூரி மாதிரி நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்து. தந்தூரி சாய் ஆக்சுவலா என்ன அப்படி மண்ணிலே சூடாக்குமா? மட் காஃபினா ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டு இருக்குல்ல, இந்த மண்பானை மண்ணால் செஞ்ச கப்பில் வந்து மட் காஃபி கொடுப்பாங்க. இது டர்க்கிஷ் முறையில். அதை பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு வந்து டைரெக்டாக இது பண்ணாமல்
அந்த மணல் மூலியமா மண் சூடாக்கி அதை பண்றது. இப்போ நீங்க நல்லா தெருக்கல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா வேர்க்கடலை வறுக்கிறவங்கலாம் பார்த்துருக்கீங்களா, 10 ரூபாய் வேர்க்கடலை வாங்கினீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடாயில மண்ணை போட்டு அந்த மண்ணில் வேர்க்கடலையை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. வேர்க்கடலை சூப்பராக இருக்கும். ஹார்லிக்ஸ் ஒரு மட் பூஸ்ட் வினோத் தான் வந்து இப்போ நமக்கு ஸ்பான்சர், எல்லாத்துக்கும் ஃபோன் ஜிபே ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா ஆக பார்த்தீங்கன்னா கூட்டம் அப்படியே வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம வரும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ஸோ 2 சைடுமே வந்து ஈவனாக கூட்டம் இருக்கு. எல்லா ரேட்டும் ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கு. வெளியே என்ன ரேட் இருக்கும் அதே ரேட்டு தான் இருக்கும். ரொம்ப எக்ஸ்பென்சிவாலாம் கிடையாது, ஒரு நல்லா இருக்கு. யாரா நீங்க அப்படின்னு பூஸ்ட் சீக்ரெட் ஆஃப் மை எனர்ஜி மட் பூஸ்ட். ஸோ மட்ல வந்து பார்த்தீங்கன்னா பூஸ்ட் வாங்கியிருக்கோம். தம்பி சுடுது இந்த பிடிக்கும். ஹார்லிக்ஸ் மட் எப்படி அந்த மண்ணில் செய்யறதால என்னன்னா ஹீட் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது, உடனே எடுக்க முடியாது. ஹீட்டாக எடுக்கிறது நம்ம கொஞ்சம் கஷ்டம், வெயிட் பண்ணி தான் குடிக்கணும் நம்ம. மேலே இருக்கிற சூடு உள்ள அந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா ஃபுல்லாக சூடு வந்து வெளியே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. நல்லா இருக்கு, குடிக்கிறது நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. குடிச்சிட்டு கப்பை வந்து நம்மளே எடுத்துகிட்டு போடலாமா வேணும்னா. ஸோ வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்கிங்க வீட்டில். ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா? அதாவது இன்னொரு டைம் யூஸ் பண்ண மாட்டாங்க, 1 டைம் யூஸ் தான் இது. 2 வாங்கினோம் நாங்கள். எடுத்துகிட்டு போகலாமா? சரி ஓகே, எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் போய் யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக இங்கே வந்து ப்ளூமிங் ஆனியன் வந்து பயங்கர ஃபேமஸ். ஒரு ஆனியனை ஃபுல்லாக கட் பண்ணி அதை வந்து அதுக்காக வெயிட் பண்ணோம். பசங்களுடைய ஆசைக்காக ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கியிருக்கோம். ப்ளூமிங் ஆனியன், அதாவது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ஆனியன் சொல்றாங்க, ப்ளூமிங் ஆனியன் சொல்லுவாங்க. செம்ம கூட்டம், இருக்க கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு பெரிய ஆனியனை எடுத்து அதை நல்லா உரிச்சு ஒரு மிஷின்ல வச்சு அழுத்தி அதை இந்த மாதிரி அதை தாமரை மாதிரி ஆக்கி அதை எண்ணெயில போட்டு பொரிச்சு அதுக்கப்புறம் அதில் மசாலா, நிறைய மசாலா, ஒரு 4-5 மசாலா போட்டு அதுக்கப்புறம் சாஸ் வச்சு கொடுத்தாங்க. ஸோ 80 rupees. சுடுது பாருங்க, குளை மாதிரி வெட்டி, அதாவது குளத்துக்கு நடுவில் தாமரை இருக்கும், தாமரைக்கு நடுவில் ஒரு குளத்தை வெட்டி உள்ளார மைனஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ திருவான்மையூர் ஸ்ட்ரீட் ஃபுட் ஹண்டில் இது ஒன் ஆஃப் த மஸ்ட் ட்ரை. நல்லா இருக்கு. ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சூடாக தான் சாப்பிடுவேன். ஆக்சுவலி உள்ள இருக்க மைனஸ் நல்லா இருக்கு. மெக்சிகன் மைனஸ் சூப்பரா இருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ள வரதெல்லாம் யாருக்காக? எல்லாம் வியூவர்ஸ் உங்களுக்காக தான். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பால்கோவா பன் ஒரு பால்கோவா பன் 40. பால்கோவா பன்னு. ஆக்சுவலாக இந்த பன்னு வந்து சவுக்காப்பேட்டில் சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கு. ஓகே, நேற்றை விடலாம் இல்லை, இது ஓகே. அது அல்டிமேட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டோம். ஸோ நிறையா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். அதனால கோலி சலா குடிச்சு நம்ம வந்து இந்த சீரீஸை முடிக்கலாம். ஓகேவா? ஆனா 2 ப்ளூபெரி 2 லெமன் நான் கோலி சோடால. ப்ளூபெரி 2 தானே? ஒரு ப்ளூபெரி 2 லெமன். கூட நானே கோலி சோடா வந்து ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி பயங்கர ஃபேமஸா இருந்துச்சு. அது இடையில நின்றுச்சு. அப்படியே இப்போ திரும்பவும் அது ட்ரெண்ட் ஆயிருக்கு. எல்லா இடத்துலையும் கோலி சோடா கிடைக்குது. அதுவும் ஃப்ளேவரா கிடைக்குது. அதான் ரொம்ப பெரிய விஷயம். கோலி சோடா குடிங்க, என்ஜாய் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் நான். ஸோ இந்த சீரீஸ்ல வந்து நான் ஏதாவது ஃபுட் மிஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ என்னடா எப்படி இருந்துச்சு சீரீஸ்? ஏன்னா ஆக்சுவலி சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி நிறைய இந்த திருவான்மியூர் ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து பயங்கர ஃபேமஸ். நாங்கள் ரொம்ப நாளாக வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து அது இதாகிடுச்சு. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இவ்வளோ கஷ்டப்படுறதுலாம் கண்டிப்பாக உங்களுக்காக தான் மக்களே. இதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய ஃபர்தர் வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணுங்க. நிறைய வீடியோ வரும். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஷால் மற்றும் வினோத் அண்ட் விக்னேஷ், தம்பி அரவிந்த். டாடா பை, see you. Okay.